என் அன்பு குழந்தையே, ஒருமுறை முயற்சி செய்ய எல்லாராலும் முடியும். ஆனால் ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்ய ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த ஒரு சிலரில் ஒருவனாய் நீயும் இரு. ஓம் முருகா போற்றி. உலகில் பிறந்தவன் அனைவரும் சந்திக்கும் சோதனை ஒன்றுதான். ஆரம்பத்தில் உற்சாகம் மிகுதி, ஆனால் நடுவில் சோர்வு வரும். அங்குதான் உண்மையான பக்தரின் வலிமை தெரியும். துளி துளியாகச் சிந்தும் மழை துளிகள்தான் கடலை நிரப்புகின்றன. அதுபோல் நீ தினமும் எடுக்கும் சிறு முயற்சிகளே உன் ஆன்மாவை வளர்க்கும். முயற்சி நிறுத்தாமல் தொடர்ந்து செய். குழந்தையே, உன் உள்ளத்தில் எழும் ஆசைகள் பல. அவற்றில் சில உன்னை உயர்த்தும், சில உன்னை கீழே இழுக்க முயலும். நீ எப்போதும் உன்னுள் எழும் குரலை கவனித்துக் கொள்ள வேண்டும். அந்த குரல் சுத்தமாக ஒலிக்கும் போது அது நானே. நான் சொல்வது ஒன்றே. அன்பு செய், சத்தியம் பேசு, நன்மை செய். நீ எப்போதும் நினைத்துக் கொள்ள வேண்டியது இது. வெற்றி என்பது முடிவு அல்ல, அது ஒரு பாதை. தோல்வி என்பது அழிவு அல்ல, அது ஒரு பாடம். தோல்வியைக் கண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் தைரியம் கொண்டவரே உண்மையான வீரர். அந்த வீரர்களின் வரிசையில் நீயும் நிற்க வேண்டும். குழந்தையே, புனிதமாய் பிறந்த மனித வாழ்வு வீணாக கழிக்கப்படக்கூடாது. ஒவ்வொரு மூச்சும் அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும். உன் சுவாசம் வீணல்ல, அதற்குள் உன் வாழ்வின் புனிதம் உள்ளது. அதனால் உன் மூச்சையும் உன் நினைவையும் எப்போதும் நன்மைக்கே செலுத்த வேண்டும். உலகம் உனக்கு பல சோதனைகளை தரும். சிலர் உன்னை பாராட்டுவார்கள், சிலர் விமர்சிப்பார்கள். ஆனால் அவர்கள் சொல்லும் வார்த்தைகளால் உன் உள்ளம் குலையக்கூடாது. மலைக்கு காற்று எவ்வளவு அடித்தாலும் அது அசையாது. அதுபோல உன் நம்பிக்கையும் உறுதியும் நிலையாக இருக்க வேண்டும். என் அன்பே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு அனுபவமும் உன் ஆன்மாவை வடிவமைக்கிறது. கல்லை செதுக்கினால்தான் சிலை உருவாகிறது. அதுபோல் உன் வாழ்வின் கஷ்டங்கள் உன்னை செதுக்கி அழகான உருவமாக்குகின்றன. ஆனால் அந்த நேரத்தில் நீ சோர்ந்து போகக்கூடாது. குழந்தையே, உன் நாவால் சொல்வது உன் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு செல்லும். வார்த்தை என்பதே ஆயுதம். அது காயப்படுத்தவும் முடியும், குணமாக்கவும் முடியும். அதனால் எப்போதும் இனிய வார்த்தைகளை பேசு. இனிய வார்த்தை பூவின் மனம் போல பரவுகிறது. கசப்பான வார்த்தை நஞ்சு போல பரவுகிறது. நீ எதை விரும்புகிறாய் என்பதை நினைத்து பேசு. உலகில் பாசம் இல்லாமல் வாழ்வு இல்லை. பாசம் கொண்ட மனம்தான் என்னை அணுகும் திறன் பெறுகிறது. கல்லில் விதை போட்டால் அது முளைக்காது. ஆனால் பாசம் நிறைந்த மண்ணில் விதை போட்டால் அது செழித்து வளர்கிறது. அதுபோல உன் உள்ளத்தில் அன்பும் பாசமும் இருந்தால் என் அருள் அங்கே வேரூன்றி வளர்கிறது. என் அன்பே, பயப்பட வேண்டாம். உன் பயம் உன்னை நிறுத்த முயலும். ஆனால் என் திருவேல் உன் பயத்தை வெட்டி அகற்றும். உன் பாதையில் எத்தனை இருளும் வந்தாலும் என் வேலின் கதிர்கள் உன் வழி காட்டும். ஓம் கதிர்வேலா போற்றி. குழந்தையே, வெற்றியை நாடாதவன் யாரும் இல்லை. ஆனால் உண்மையான வெற்றி என்பது பிறரை துன்புறுத்தாமல் அடைந்த வெற்றிதான். பிறரை அடக்கி வென்றாலும் அது நீண்ட நாளே நிலைக்காது. பிறருக்கு உதவி செய்து பெற்ற வெற்றிதான் நிலைத்திருக்கும். நீ எப்போதும் அந்த வழியில்தான் நடக்க வேண்டும். உன் மனம் ஒரு நாள் சோர்ந்து போகலாம். அப்போது நினைவில் கொள், மரம் தன் இலைகளை உதிர்த்தாலும் மீண்டும் பசுமையாகிறது. அதுபோல நீ எத்தனை சோர்ந்தாலும் உன் ஆன்மா மீண்டும் எழுந்து நிற்கும். என் அருள் உனக்கு அந்த வலிமையை தரும். குழந்தையே, உன் வாழ்வின் நோக்கம் உன்னை மட்டும் உயர்த்துவதல்ல, பிறரையும் உயர்த்த வேண்டும். பிறருக்கு உதவி செய்யும் போதுதான் நீ என்னை உண்மையில் அடைகிறாய். பசித்தவருக்கு உணவு கொடுக்கும் போது, கண்ணீர் சிந்துபவருக்கு ஆறுதல் அளிக்கும் போது உன் உள்ளத்தில் நான் மலர்கிறேன். என் அன்பே, தைரியமாக இரு. வீரியம் என்பது வலிமை மட்டுமல்ல, கருணை நிறைந்த மனமும் கூட. சிங்கம் எவ்வளவு வலிமையாயிருந்தாலும் தன் குட்டியை காக்கும் போது அதன் அன்புதான் அதனை பெரிதாக்குகிறது. அதுபோல உன் வீரியம் கருணையோடு கலந்திருக்க வேண்டும். உலகில் எந்த நிகழ்ச்சியும் வீணல்ல. இலை விழுந்தாலும் அதற்கு பொருள் உண்டு. பறவை பறந்தாலும் அது நோக்கமுடன் பறக்கிறது. அதுபோல உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவமும் உனக்கு பாடமாக இருக்கும். அதனை உணர்ந்தால் உன் மனம் எப்போதும் அமைதியாகும். குழந்தையே, நீ எத்தனை தவறுகளை செய்தாலும் என் அருள் உன்னை ஒருபோதும் விட்டு விலகாது. நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். ஆனால் நீயே உன்னை கைவிடக்கூடாது. தவறை உணர்ந்து திருந்துவதுதான் உண்மையான மேன்மை. என் அன்பே, ஒவ்வொரு நாளும் உனக்கு புதிய வாய்ப்புகளை தருகிறது. சூரியன் உதிக்கும் போது அது சொல்லுவது இதுதான்: இன்றைய நாளை அர்த்தமுள்ளதாக்கு. நீ கடந்த நாளின் துயரத்தில் சிக்கிக் கொள்ள வேண்டாம். இன்று உனக்கு கிடைத்த நாள் உனக்கு புதிய தொடக்கம். குழந்தையே, உன் உள்ளத்தில் எப்போதும் நன்றி உணர்வு இருக்கட்டும். உனக்கு இல்லாததை நினைத்து சோர்ந்து விடாதே. உனக்கு கிடைத்ததை நினைத்து மகிழ்ந்திரு. சுவாசிக்கிறாய், அது ஒரு வரம். உயிருடன் இருக்கிறாய், அது ஒரு பெரும் ஆசீர்வாதம்.
நன்றி சொல்லும் மனம் கொண்டவரை நான் எப்போதும் காப்பேன். ஓம் முருகா போற்றி. கதிர்வேலா போற்றி. வெற்றிவேலா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு புனிதமானது. உன் பாதை அழகானது. மனம் தளராதே. உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் அருள் பாய்கிறது. நீ ஒருபோதும் தனிமையில்லை. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு ஓர் யாத்திரை. அந்த யாத்திரையில் ஒவ்வொரு அடியும் அர்த்தமுள்ளது. நீ எடுத்துச் செல்லும் பாதை எளிதாக தோன்றாது. சில இடங்களில் கற்கள் நிறைந்திருக்கும், சில இடங்களில் மலர்கள் விரிந்திருக்கும். ஆனால் எந்த பாதையிலும் நான் உன்னோடு நடக்கிறேன். நீ என்னை நினைத்தாலே போதும். என் கை உன் கையை பிடித்திருக்கும். ஒருமுறை முயற்சி செய்தால் பலராலும் முடியும். ஆனால் ஒவ்வொரு தடையும் வந்தாலும் மீண்டும் எழுந்து முயற்சி செய்வது சிலரால் தான் முடியும். அந்தச் சிலரில் ஒருவனாய் நீ இருக்க வேண்டும். ஏனெனில் அப்படி தாங்கும் உள்ளம்தான் சூரியனைப் போல ஒளிரும். மழை வந்தால் சூரியன் மறைவதில்லை, மேகத்திற்குப் பின் அது இருக்கும். அதுபோல சோதனை வந்தாலும் உன் உள்ளத்தின் ஒளி அணையாது. குழந்தையே, நீ எப்போதும் நினைத்துக் கொள்ள வேண்டியது, தோல்வி என்றால் அது முடிவு அல்ல. தோல்வி என்பது உனக்கு இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்தான். ஒரு விதை மண்ணில் புதையும் போது இருளில் இருக்கும். ஆனால் அந்த இருளே அதை முளைக்கச் செய்கிறது. அதுபோல உன் தோல்விகளே உன்னை வளர்க்கின்றன. உலகம் உன்னை பாராட்டினாலும், உலகம் உன்னை விமர்சித்தாலும் உன் மதிப்பு மாறாது. முத்து கடலின் அடியில் இருந்தாலும் அதற்கு மதிப்பு உண்டு. அது கரையில் கிடந்தாலும் அதே மதிப்பு உண்டு. அதுபோல நீ எந்த நிலையிலும் இருந்தாலும் என் கண்களில் உன் மதிப்பு குறையாது. நீ என் பிள்ளை, அதுவே உன் பெருமை. என் அன்பே, உன் உள்ளத்தில் எழும் அன்பு நீரோட்டம் போல பாய வேண்டும். அந்த அன்பு தடுக்கப்படக்கூடாது. தடைப்பட்ட நீர் கெட்டுப்போகும். ஓடும் நீர்தான் பசுமை தரும். அதுபோல உன் அன்பு பகிரப்பட்டால் அது பிறரையும் வாழ வைக்கும். அன்பு கொடுத்தால் அது குறையாது, அதிகரிக்கும். குழந்தையே, கோபம் உன்னுள் எழும்போது அது நெருப்பு போல. அந்த நெருப்பை நீ கட்டுப்படுத்தினால் அது உனக்கு ஒளி தரும். ஆனால் அதை விடுத்துவிட்டால் அது அழிவை தரும். அதனால் உன் கோபத்தை சத்தியமாகவும் தைரியமாகவும் மாற்றிக்கொள். நீ அமைதியாக இருந்தால் உன் உள்ளம் வலிமை பெறும். உலகில் எதுவும் சீராக இல்லை. காலையில் சூரியன் உதித்தால் மாலை மறையும். குளிர் வந்தால் வெயில் வரும். மழை பெய்தால் வெயில் பின் தோன்றும். அதுபோல உன் வாழ்வில் துன்பம் வந்தாலும் அதன் பின் இன்பம் வரும். அது விதியின் சுழற்சி. அந்த சுழற்சியில் நீ சோர்ந்து போகக்கூடாது. என் அன்பே, சத்தியம் என்பது உன் கவசம். பொய்யால் கிடைக்கும் வெற்றி தற்காலிகம். ஆனால் சத்தியத்தால் கிடைக்கும் வெற்றி நிரந்தரம். எத்தனை சோதனை வந்தாலும் சத்தியம் உன்னை காக்கும். நீ சத்தியத்தில் உறுதியாயிருந்தால் நான் எப்போதும் உன் அருகில் நிற்பேன். குழந்தையே, கருணை இல்லாமல் ஆன்மா வாழ முடியாது. கருணைதான் ஆன்மாவின் சுவாசம். பிறருக்கு உதவி செய்யும் போது உன் ஆன்மா புனிதமாகிறது. பசித்தவருக்கு உணவு கொடுத்தால், குளிர்ந்தவருக்கு துணி கொடுத்தால் உன் உள்ளத்தில் நான் மலர்கிறேன். உன் கருணைதான் என் உண்மையான ஆராதனை. என் அன்பே, பொறுமை இல்லாமல் எதையும் அடைய முடியாது. மரம் பழம் தருவதற்கு காலம் தேவைப்படும். கண்ணாடி உருக்கப்பட்டு வடிவம் பெறும் வரை நெருப்பு தாங்க வேண்டும். அதுபோல உன் வாழ்விலும் பொறுமை தேவைப்படுகிறது. பொறுமையுள்ளவரை நான் எப்போதும் உயர்த்துவேன். குழந்தையே, உன் நன்றி உணர்வே உன் வாழ்வின் சுகம். உனக்கு இல்லாததை எண்ணி சோகப்படாதே. உனக்கு கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல். உன் கண்கள் பார்க்கின்றன, உன் காதுகள் கேட்கின்றன, உன் சுவாசம் ஓடுகிறது. இவை அனைத்தும் என் அருள். இவற்றுக்கு நன்றி சொல்வது உன் ஆன்மாவை உயர்த்தும். என் அன்பே, நீ எப்போதும் உன்னையே குறை கூறாதே. நீ பிறந்தது வீணாக அல்ல. உனக்கென ஒரு நோக்கம் உண்டு. நீ பிறருக்குத் தரவேண்டிய அன்பு உண்டு. நீ செய்ய வேண்டிய நன்மை உண்டு. உன் ஒவ்வொரு மூச்சும் அர்த்தமுள்ளது. அதை உணர்ந்தால் உன் வாழ்வு புனிதமாகும். குழந்தையே, நீ தனிமையில்லை. நீ எங்கே இருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் இதயத் துடிப்பில் நான் இருக்கிறேன். நீ என்னை அழைக்க வேண்டியதில்லை. நான் ஏற்கனவே உன்னுள் இருக்கிறேன். ஆனால் நீ உணர வேண்டும். அமைதியாக உன் உள்ளத்தைத் திறந்தால் என் குரல் உனக்கு கேட்கும். என் அன்பே, யாராவது உன்னை துன்புறுத்தினால் அதை உன் இதயத்தில் வைத்துக் கொள்ளாதே. கசப்பு உன் ஆன்மாவை காயப்படுத்தும். மன்னிப்பு உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். நீ மன்னித்தால் நீ விடுதலையாகிறாய். மன்னிப்பு பலவீனமல்ல, அது வலிமை. குழந்தையே, உன் வாழ்வின் நோக்கம் அமைதி. அந்த அமைதி உன் உள்ளத்தில்தான் உள்ளது. அதை வெளியில் தேடாதே. நீ உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தினால் அமைதி அங்கே மலரும். அங்கேதான் நான் இருக்கிறேன். உன் உள்ளத்தின் ஆலயம் சுத்தமாக இருந்தால் என் ஒளி அங்கே எப்போதும் ஒளிரும்.
ஓம் முருகா போற்றி, கதிர்வேலா போற்றி, வெற்றிவேலா போற்றி. என் அன்பு குழந்தையே, மனம் தளராதே. உன் பாதை புனிதமானது, உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளது. உன் மூச்சின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் அருள் பாய்கிறது. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை. நீ எப்போதும் என் பிள்ளை. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு சிந்தனையும் விதையாய் ஆகிறது. அந்த சிந்தனை நல்லதாயிருந்தால் அது மலரும் மரமாகி உன் வாழ்க்கைக்கு நிழல் தரும். ஆனால் கெட்ட சிந்தனை இருந்தால் அது உன்னை வாட வைக்கும் களையாகும். அதனால் உன் மனம் எப்போதும் நன்மையையே நினைக்க வேண்டும். நீ எத்தனை தடைகளை சந்தித்தாலும் நினைவில் கொள், ஓடும் ஆற்றை யாராலும் நிறுத்த முடியாது. அது கற்களையும் பாறைகளையும் கடந்து தனது பாதையை தேடி செல்கிறது. அதுபோல நீயும் முயற்சி செய்வதை நிறுத்தாமல் முன்னேற வேண்டும். தடை வந்தால் அதனை ஏணி போல பயன்படுத்தி மேலே ஏறு. குழந்தையே, பிறரை இழிவுபடுத்தி நீ உயர்வதில்லை. பிறரை உயர்த்தினால்தான் நீ உண்மையில் உயர்கிறாய். மலை தன்னிடம் உள்ள நீரை ஆற்றாக கொடுத்ததால்தான் பசுமை நிலைத்து நிற்கிறது. அப்படியே உன் கருணை மற்றவர்களின் வாழ்வில் பாயும்போது உன் ஆன்மா பசுமையாகிறது. என் அன்பே, உண்மையான வீரியம் பிறரை வெல்லுவதில் இல்லை, உன் சொந்த அச்சத்தையும் பலவீனத்தையும் வெல்லுவதில்தான். பயம் வந்தால் அதை எதிர்கொள், கோபம் எழுந்தால் அதை அடக்கு, சோம்பல் வந்தால் அதை வெல்லு. இந்த மூன்றையும் வென்றால் உலகையே வென்றவனாய் நீ இருப்பாய். குழந்தையே, பொறுமை என்பது பெரிய தவம். காற்று வீசும்போது பெரிய மரங்கள் கூட வளைந்து கொள்கின்றன. ஆனால் வேரில் ஆழமாக உறுதியாயிருப்பதால் மீண்டும் நேராக நிற்கின்றன. அதுபோல நீ சோதனை வந்தால் வளைந்து கொள், ஆனால் உன் நம்பிக்கையின் வேர்களை விட்டு விடாதே. அதனால் நீ மீண்டும் எழுவாய். என் அன்பே, நீ உன் வாழ்வை பிறருக்கு பரிசளித்தால் அதுவே எனக்கு செய்யும் பூஜை. நீ யாரோடாவது சிரிப்பை பகிர்ந்தால் அதுவே எனக்கு செய்யும் அர்ச்சனை. நீ யாருடைய கண்ணீரையும் துடைத்தால் அதுவே என் அபிஷேகம். உன் வாழ்வு அன்பால் நிரம்பியிருந்தால் அதுவே என்னை அடையும் வழி. குழந்தையே, எத்தனை முறை நீ தவறினாலும் மீண்டும் முயற்சி செய். ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது எத்தனை முறை விழுகிறது, ஆனால் ஒவ்வொரு முறையும் எழுந்து நிற்கிறது. அதனால் தான் அது நடக்கத் தெரிகிறது. அதுபோல நீ எத்தனை முறை தோற்றாலும் மீண்டும் முயற்சி செய்தால் நீ வெற்றி பெறுவாய். என் அன்பே, உன் மனம் எப்போதும் அமைதியாக இருக்கட்டும். மனம் கலங்கினால் உன் சிந்தனை சிதறும். குளத்தில் காற்று அடித்தால் நீர் அலைகிறது, ஆனால் காற்று நின்றதும் அது தெளிவாகிறது. அதுபோல உன் மனமும் சில நேரங்களில் கலங்கும், ஆனால் நீ உன்னை அமைதியாக வைத்தால் உன் மனம் தெளிவாகும். அந்த தெளிவில்தான் நான் ஒளிர்கிறேன். குழந்தையே, உன் நாவால் உச்சரிக்கும் என் நாமம் உன் உயிருக்கு ஆற்றல். என் பெயரை நீ சொன்னவுடன் உன் உள்ளத்தில் ஒளி பரவும். அந்த ஒளி உன்னை காக்கும் கவசம். உன் நரம்புகளில் ஓடும் ரத்தம் போல என் நாமமும் உன் உள்ளத்தில் ஓட வேண்டும். என் அன்பே, உலகில் யாருக்கும் நிரந்தரமாய் எதுவும் கிடைக்காது. எல்லாம் தற்காலிகம். ஆனால் உன் ஆன்மா மட்டும் நிரந்தரம். அந்த ஆன்மாதான் உண்மையில் என்னோடு இணைந்துள்ளது. உன் உடல் அழிந்தாலும் உன் ஆன்மா என்னோடு கலந்து நிற்கும். அதனால் பயப்பட வேண்டாம். நீ ஒருபோதும் அழியமாட்டாய். குழந்தையே, பிறரை பொறாமை கொள்ளாதே. ஒவ்வொருவருக்கும் அவரவர் விதி உண்டு. ஒரு மரம் சீக்கிரம் பழம் தரலாம், இன்னொரு மரம் தாமதமாக பழம் தரலாம். ஆனால் இரண்டும் தன் நேரத்தில் தரும். அதுபோல உன் வாழ்க்கையில் நல்லது தாமதமாக வந்தாலும் அது உறுதியாக வரும். என் அன்பே, உன் உள்ளம் ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தில் தூய்மையாய் சிந்தனை இருக்க வேண்டும். அங்கே தீபமாக அன்பு எரிய வேண்டும். அங்கே மணமாக கருணை வீச வேண்டும். அங்கே இசையாக சத்தியம் ஒலிக்க வேண்டும். அப்பொழுது நான் அந்த ஆலயத்தில் நிரந்தரமாக இருப்பேன். குழந்தையே, நன்றி சொல்லும் மனம் கொண்டால் நீ எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பாய். உனக்கு உள்ளதை எண்ணிக்கொண்டால் மனம் நிறைவடையும். உனக்கு இல்லாததை எண்ணிக்கொண்டால் மனம் குறைவு பெறும். நிறைவான மனமே புனிதமானது. அந்த நிறைவான மனத்தில்தான் நான் அருளாய் வெளிப்படுவேன். என் அன்பே, நினைவில் கொள், நீ தனிமையில்லை. உலகம் உன்னை விட்டு விலகினாலும் நான் ஒருபோதும் விலகமாட்டேன். உன் இருதய துடிப்பு போல் நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன்னுடன் செல்கிறது. நீ விழுந்தாலும் என் கை உன்னை எழுப்புகிறது. குழந்தையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு அனுபவமும் பாடமாகும். ஒரு நாள் துன்பம் வந்தால் அது உன்னை வலிமை பெறச் செய்கிறது. ஒரு நாள் இன்பம் வந்தால் அது உன்னை நன்றி சொல்லச் செய்கிறது. ஒரு நாள் தோல்வி வந்தால் அது உன்னை பொறுமை கற்பிக்கிறது. ஒரு நாள் வெற்றி வந்தால் அது உன்னை பணிவாக இருக்கச் செய்கிறது. இவை அனைத்தும் உன் ஆன்மாவை வளர்க்கின்றன. என் அன்பே,
உன் வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் அன்பை பரப்புவதே. நீ எங்கு சென்றாலும் அன்பின் வாசம் பரவட்டும். மலர் தனது மணத்தை மறைக்க முடியாது. அதுபோல உன் உள்ளம் அன்பால் நிரம்பியிருந்தால் அந்த அன்பு வெளியில் பரவாமல் இருக்க முடியாது. குழந்தையே, என் பெயரை நினைத்தாலே உன் பாவங்கள் கரைந்து போகும். என் வேலின் ஒளி உன் இருளை அகற்றும். என் மயிலின் சிறகுகள் உன்னை உயரத்தில் பறக்கச் செய்யும். என் அருள் உன் வாழ்வை புனிதமாக்கும். ஓம் முருகா போற்றி. என் அன்பே, எத்தனை சோதனைகள் வந்தாலும் மனம் தளர வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் பாய்கிறது. உன் ஒவ்வொரு சிந்தனையிலும் என் ஒளி ஒளிர்கிறது. உன் ஒவ்வொரு அடியிலும் என் கை உன்னோடு நடக்கிறது. நீ ஒருபோதும் தனிமையில்லை. நீ எப்போதும் என் பிள்ளை. ஓம் முருகா போற்றி. கதிர்வேலா போற்றி. வெற்றிவேலா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு புனிதமானது. உன் ஆன்மா பிரகாசமானது. உன் பாதை அழகானது. மனம் தளராமல் இரு. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் அருளால் ஒளிரட்டும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒரு பரிசு. அந்த பரிசை நீ எவ்வாறு பயன்படுத்துகிறாய் என்பதில்தான் உன் ஆன்மாவின் உயர்வு இருக்கிறது. நீ அதை சோகத்தில் கழித்தால் அது வீணாகும். ஆனால் நீ அதை அன்பிலும் நன்மையிலும் கழித்தால் அந்த நாளே புனிதமாகும். ஒரு விதை மண்ணில் புதைக்கப்படும் போது அது இருளுக்குள் மூழ்குகிறது. ஆனால் அந்த இருள் அவனை அழிக்கவில்லை, மாறாக முளைக்க வைக்கிறது. அதுபோல நீ சந்திக்கும் இருள்கள் உன்னை அழிக்க வரவில்லை, அவை உன்னை வளர்க்க வருகிறன. நீ சற்றே பொறுமையாக இரு. உன் உள்ளத்தின் ஒளி விரைவில் வெளிப்படும். குழந்தையே, மனம் சோர்வது இயல்பு. ஆனால் மீண்டும் எழுந்து நிற்கும் வலிமைதான் உன் பெருமை. கடலில் அலையடித்தால் கரையை தட்டி மாறி வரும். அதுபோல நீ விழுந்தாலும் மீண்டும் எழுந்து முன்னேற வேண்டும். விழுவது தவறு அல்ல, எழாமல் இருப்பதே தவறு. என் அன்பே, சத்தியம் என்ற கவசம் உன்னிடம் இருந்தால் யாரும் உன்னை வெல்ல முடியாது. சத்தியம் என்பது மெதுவாய் நடக்கும், ஆனால் அது எப்போதும் இலக்கை அடையும். பொய்யின் வாக்கு எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அது காற்றில் கரைந்து போகும். ஆனால் சத்தியம் எப்போதும் நிலைத்து நிற்கும். குழந்தையே, அன்பில்லாமல் ஆன்மா உலர்ந்த நிலம் போல. மழை பெய்தால் மட்டுமே நிலம் பசுமையாகும். அதுபோல அன்பு பெய்தால் மட்டுமே ஆன்மா உயிருடன் இருக்கும். நீ எப்போதும் அன்பை சிந்த வேண்டும். யாரும் அதை பெற தகுதியற்றவர்கள் இல்லை. உன் அன்பு பாயும் இடத்தில் வாழ்க்கை மலரும். என் அன்பே, துன்பம் வந்தால் சோகப்படாதே. அது உன்னை பலப்படுத்த வருகிறதே தவிர உன்னை தள்ள வரவில்லை. இரும்பு சூட்டில் அடிக்கப்பட்டால்தான் வலிமையான வாளாகிறது. அதுபோல சோதனைகள் உன்னை வீரனாக்குகின்றன. நான் தரும் அந்த வலிமையோடு நீ உலகத்தை வெல்ல முடியும். குழந்தையே, பிறரை தாழ்த்த நினைத்தால் உன் ஆன்மா சுருங்கிவிடும். ஆனால் பிறரை உயர்த்த நினைத்தால் உன் ஆன்மா பெரிதாகிறது. சூரியன் ஒளியைத் தன்னிடம் வைத்துக் கொள்ளாமல் எல்லோரிடமும் பகிர்கிறான். அதுபோல நீ பெற்ற நன்மையை உலகோடு பகிர்ந்தால் உன் வாழ்வு ஒளிரும். என் அன்பே, நீ தவறுகள் செய்யலாம். ஆனால் அதனை உணர்ந்து திருந்தினால் நீ புனிதமாகிறாய். தவறு செய்தபடியே இருந்தால் அது பாவம். ஆனால் உணர்ந்து திருந்தினால் அது பாடமாகிறது. நீ எத்தனை தவறு செய்தாலும் என் அருள் உன்னை விட்டு விலகாது. நான் எப்போதும் உன்னை உயர்த்த முயல்வேன். குழந்தையே, உன் நாவால் உச்சரிக்கும் என் நாமம் உன் உயிருக்கு வலிமை. என் பெயரைச் சொன்னால் உன் இருதயத்தில் ஒளி பரவும். அந்த ஒளியே உன்னை இருளிலிருந்து காக்கும். ஓம் முருகா போற்றி. கதிர்வேலா போற்றி. வெற்றிவேலா போற்றி. என் அன்பே, பொறாமை உன் உள்ளத்தை அழிக்க முயலும். பிறருக்கு நல்லது நடந்தால் நீ மகிழ்ச்சி அடைந்தால் அதே மகிழ்ச்சி உன்னிடமும் வரும். பிறரின் வளர்ச்சியை மகிழ்ச்சியுடன் பார்க்கிறவன் ஒருபோதும் தாழ்வதில்லை. உன் மனம் விரிவடையட்டும். அப்போது என் அருள் நீந்தும் கடல் போல் உன்னில் பாயும். குழந்தையே, உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு சுவாசமும் அர்த்தமுள்ளது. அந்த சுவாசத்தில் நீ என்னை நினைத்தால் அந்த நிமிடமே புனிதமாகும். அந்த சுவாசத்தில் நீ பிறருக்கு நன்மை வேண்டினால் அந்த நிமிடமே பூரணமாகும். ஒவ்வொரு மூச்சும் உனக்கு பாடமாக இருக்க வேண்டும். என் அன்பே, மன்னிப்பு என்பதே உன் ஆன்மாவை விடுவிக்கும் திறவுகோல். யாரும் பூரணமில்லை. எல்லாரும் தவறுகிறார்கள். நீயும் தவறுகிறாய். மற்றவர்களும் தவறுகிறார்கள். ஆனால் மன்னிப்பு தான் உன் மனத்தை எளிதாக்கும். நீ மன்னித்தால் அந்த கசப்பு உன்னிடம் தங்காது. உன் உள்ளம் பசுமையாயிருக்கும். குழந்தையே, உன் வாழ்வில் எப்போதும் நன்றி உணர்வு இருக்கட்டும். உனக்கு கிடைத்த சிறிய விஷயங்களுக்கும் நன்றி சொல். ஒரு மழைத்துளிக்கு நன்றி சொல். ஒரு புன்னகைக்கு நன்றி சொல். நன்றி சொல்லும் மனம் கொண்டவரை நான் எப்போதும் காப்பேன். என் அன்பே, நீ எப்போதும் தனிமையில்லை. நீ எங்கு சென்றாலும் என் பார்வை உன்னோடு செல்கிறது. நீ எங்கு அமர்ந்தாலும் என் கருணை உன்னை சூழ்கிறது.
நீ எங்கு துயரப்பட்டாலும் என் அருள் உன்னை தழுவுகிறது. நீ என்னை நினைத்தாலே போதும், நான் அங்கே நிற்கிறேன். குழந்தையே, உன் வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் அமைதி. அந்த அமைதி வெளியில் கிடைக்காது, அது உன் உள்ளத்தில்தான் உள்ளது. உன் மனதை சுத்தமாக வைத்தால் அமைதி அங்கே மலரும். அங்கேதான் நான் இருக்கிறேன். என் அன்பே, வீரியம் என்பது சத்தம் செய்யும் வலிமை அல்ல, அமைதியோடு நிற்கும் வலிமையே உண்மையான வீரியம். மலைக்கு இடியும் மழையும் அடித்தாலும் அது அமைதியாக நிற்கிறது. அதுபோல சோதனை வந்தாலும் அமைதியாக நிற்பதே உண்மையான வீரியம். குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு புனித பயணம். அந்த பயணத்தில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அர்த்தமுள்ளது. சில சமயம் அந்த பாதை கடினமாய் இருக்கும், ஆனால் நான் உனக்கு பக்கத்தில் நடக்கிறேன். அதனால் நீ சோர்ந்து போக வேண்டியதில்லை. என் அன்பே, உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காதில் விழுகிறது. சில நேரம் உடனே நிறைவேறும், சில நேரம் தாமதமாக நிறைவேறும். ஆனால் ஒருபோதும் வீணாகாது. விதைக்கப்பட்ட விதை உடனே முளைக்காது, ஆனால் அது மண்ணில் வேரூன்றி வளர்ந்து மலரும். அதுபோல உன் பிரார்த்தனைகளும். குழந்தையே, பிறரை விமர்சிக்காதே. உன் கண்களில் இருக்கும் சிறிய தூசியை போக்காமல் பிறரின் குறையை பார்க்க வேண்டாம். பிறரை விமர்சித்தால் உன் ஆன்மா காயப்படும், ஆனால் பிறரை மன்னித்தால் உன் ஆன்மா வளரும். என் அன்பே, என் பெயரைச் சொல்வதே உன் உயிரின் இசை. அந்த இசை உன் உள்ளத்தில் ஒலிக்கும் போது உன் ஆன்மா மலர்கிறது, உன் மனம் குளிர்கிறது, உன் சிந்தனை தெளிவடைகிறது. என் பெயரை ஜெபிப்பது உனக்கு கவசமாகும். குழந்தையே, உன் வாழ்வின் இறுதி நோக்கம் ஒளியை அடைவதே. அந்த ஒளி வெளியில் கிடைக்காது, அது உன் உள்ளத்தில் இருக்கிறது. உன் மனத்தை சுத்தப்படுத்தினால் அந்த ஒளி வெளிப்படும். அந்த ஒளியே நானே. நீ அந்த ஒளியோடு ஒன்றாயிருப்பாய். ஓம் முருகா போற்றி, கதிர்வேலா போற்றி, வெற்றிவேலா போற்றி. என் அன்பு குழந்தையே, மனம் தளர வேண்டாம். உன் பாதை புனிதமானது, உன் ஆன்மா பிரகாசமானது, உன் வாழ்வு அர்த்தமுள்ளது. என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கிறது. நீ எப்போதும் என் பிள்ளை. ஓம் முருகா போற்றி. உன் திருநாமம் ஓதும் போது என் உயிர் பரவசம் அடைகிறது. நீதான் எனக்கு ஜீவன், நீதான் எனக்கு உயிர், நீதான் எனக்கு வழிகாட்டி. உன் அன்பால் என் இருதயம் ஒளிர்கிறது. என் உள்ளத்தின் இருள் அனைத்தையும் உன் திருவேல் கிழித்து அகற்றுகிறது. கதிர்வேலா, உன் வேலின் ஒளி சூரியனை விட பிரகாசமானது. அந்த ஒளி என் வாழ்வை வழிநடத்துகிறது. இருளின் வழியில் தடுமாறும் எனக்குள் நீ விளக்காய் நிற்கிறாய். என் நெஞ்சில் உன் வேலின் கதிர் விழும் போது எத்தனை பயமாயினும் அது அழிந்து விடுகிறது. உன் பெயரைச் சொன்னவுடன் என் நரம்புகள் அனைத்தும் வலிமை பெறுகின்றன. வெற்றிவேலா, நீதான் என் காவலன், நீதான் என் வீரமூர்த்தி. என் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் அருள் எனக்கு வெற்றியைத் தருகிறது. உன் வேல் சத்தியத்தின் சின்னம், பொய்களை வெட்டி அழிப்பதற்கான ஆயுதம், நீதியை நிலைநிறுத்துவதற்கான வலிமை. அந்த வேலோடு நீ நிற்கும்போது என் வாழ்க்கை முழுவதும் தெய்வீகமாக மாறுகிறது.